الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، حافظ الأولياء أريوبة إندري نام ولك أريوبة الدوري الحافظ عاقل مشهود الحافظ عاقل مشهود أولياء مشهود أولياء مانن يقول هاشم أولياء أولياء إن شاء الله إندري سورة كهف لي عرب مهديه ولي إن شاء الله قولي ما دعا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نباهم الحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان مبين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلا تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم يتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولا تفلحوا إذا أبدا وكذلك عثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا
سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم وجما من الغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي يعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي ليقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا 9 قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماتي ولا تجد من دونه ملتحدا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون الثياب الخضر من سندس وإستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا صدق الله العظيم. جزاكم الله خير الحافظ عاقل مشهود أبو الكريم الحمد لله ولكم نار سورة الكهف لي موديل بقدي لي ودي كاتنار هذا وذي எங்களுக்கு தெரியும் சமூகத்திலே முதல் முதலாக உருவாக்கப்பட வேண்டியது ஹாஃபிதுகளை தான். ஒரு பிள்ளை வளரும் பொழுது அந்த பிள்ளையுடைய ஆரம்ப கட்ட கல்வியாக கொடுக்கப்பட வேண்டியது குர்ஆன். அந்த அடிப்படையில் தான் இவருடைய பெற்றோர் அல்ஹம்துலில்லாஹ் இவருக்கு குர்ஆனை ஆரம்ப கல்வியாக கொடுத்திருக்கின்றார்கள். நமது இஸ்லாமிய வரலாற்றிலும் முன்னுக்கு சென்ற பிள்ளைகள் எல்லாம் ஆரம்ப 15 வயதுக்குள் குர்ஆனை மனனமிட்டவர்கள் தான். இமாம் ஷாஃபி எடுக்கலாம், இமாம் புகார் ரஹ்மஹுல்லா அவர்கள் எடுக்கலாம், எந்தெந்த இமாம்கள் எல்லாம் முன் சென்றார்களோ இவர்களெல்லாம் ஆரம்ப 15 வயதுக்குள் குர்ஆனை பாடமாக்கி முடித்திருப்பார்கள். ஏனென்றால் குர்ஆனை பாடமாக்குவதென்பது ஒரு மிக ஆச்சரியமான விடயம். ஒரு மனிதனுக்கு குர்ஆன் அல்லாஹ் அந்த சிறு வயதில் கொடுத்து விட்டால் அதற்கு பிறகு அல்லாஹ் அவரை இந்த சமூகத்துடைய ஒரு தலைவராக ஆக்கப் போகிறான் என்பதுதான் அதனுடைய அடையாளம். அதனால தான் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களது பிள்ளைகளை சிறு வயதிலே ஹாஃபிதுகளாக ஆக்க வேண்டும், குர்ஆனை கொடுக்க வேண்டும். இது ஆச்சரியமான குர்ஆன். இது ஜின்கள் இந்த குர்ஆனை கேட்ட பொழுது சொன்னது என்ன? இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, ஆச்சரியமான குர்ஆனை கேட்டோம், எங்களுடைய கைகளில் இருப்பதால் இதனுடைய பெருமதி விளங்கவில்லை. இப்பொழுது ஹாஃபிஸ் ஆகில் அவர்கள் சூரா கஹஃபுடைய முன்பகுதிகளை ஓதி காட்டினார். இந்த சூரா கஹஃபுடைய முன்பகுதி இருக்குதே, இதனுடைய 10 ஆயத்துகளே தஜ்ஜாலை விரட்டிவிடும். தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாவல் தேடுவதற்கு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த ஆயுதம் எது? இந்த சூரா கஹஃபுடைய முதல் 10 ஆயத்துகள் தான்.
அந்த அளவு பலமிக்கதுதான் இந்த குர்ஆன். எனவே சகோதரர்களே, இந்த குர்ஆனை எங்களுடைய சக்கராத் வரை ஓதுவதற்கு தான் அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஒரு ரெண்டு நேரங்களுக்கு ஓதுவதல்ல, இந்த குர்ஆனை சக்கராத் வரை ஓதுவதற்கு. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலான் ரஹிமஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், தன்னுடைய துரருல் காமினா என்ற கிதாபிலே அவருடைய ஒரு மாணவர் கனவிலே வந்து சொல்கிறார், இப்னு தகீகுல் ஈதை பார்த்து, உஸ்தாத் அவர்களே, என்னை கபருக்குள் நீங்கள் வைத்ததற்கு பிறகு ஒரு நாய் போன்ற ஒரு மிருகம் என்னை பயத்தாட்டியது. பயத்தாட்டிய பொழுது ஒரு அழகான தோற்றத்தில் ஒரு மனிதர் என்னிடம் வந்து அந்த நாயை விட்டும் என்னை பாதுகாத்தார், எனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். நான் அந்த மனிதரிடம் கேட்டேன், நீங்கள் யார்? அதற்கு அந்த மனிதர் சொல்கிறார், நான் தான் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓதிய சூரா கஹ்ஃபுடைய நன்மை. சூரா கஹ்ஃபுடைய நன்மை, சாதாரணமான அமல்களை அல்ல நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் சகோதர சகோதரிகளே, இவ்வாறான பிள்ளைகள் எதிர்காலத்திலே இன்ஷா அல்லாஹ் இன்னும் இவர்கள் மார்க்கத்துடைய கல்விகளை படித்து உயர்ந்து சிறந்தவர்களாக மாற நாம் எல்லோரும் துவா செய்ய வேண்டும். அதே சமயம் நம்முடைய பிள்ளைகள், ஒரு பிள்ளைய மாத்திரம் ஹாஃபிலாக்கிட்டு விடுறது அல்ல, அதுவும் அநியாயம். எல்லா பிள்ளைகளையும் கனடாவை பொறுத்தவரையில் மிக அதிகமான பாக்கியங்கள் இருக்கு, அதிகமான சந்தர்ப்பங்கள் இருக்கு. எங்கு பார்த்தாலும் மதரசாக்கள் இருக்கு, எந்த திசையில் திரும்பினாலும் எங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் மதரசாக்கள், குஜராத்தி உலமாக்கள், ஸ்ரீலங்கா உலமாக்கள், அரபு உலமாக்கள். இதனால தான் இவ்வளவு ஹாஃபிதுகள். எங்களுடைய இன்று 10வது ஹாஃபிதை நினைக்கிறேன் அறிமுகப்படுத்துவது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் அல்ஹம்துலில்லா இந்த சூழல் வளர வேண்டும், ஹாஃபிதுகளை பாதுகாக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாக்கில் மஷூதுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்க செய்து, இந்த குர்ஆனை ஓதியதை போன்று மௌத் வரை இந்த குர்ஆனோடு வாழ்ந்து அமல் செய்து தாவத் கொடுக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் இவருக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. இன்றைய ஞாபகார்த்தமாக நாங்கள் இந்த இவருக்கான ஹதியாவை வழங்குகிறோம் இன்ஷா அல்லாஹ். எலும் خير، جزاك الله خير. ابن عباس.